வெல்கம் டு ரெகுலர் வீட்டு சமையல். சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். இதுக்கான மசாலாஸ் எல்லாம் நம்மளே கிரைண்ட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக நம்ம பண்ணலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலாஸ் கொஞ்சம் பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு. இதை நம்ம ட்ரை மிக்சியில் போட்டு லைட்டாக பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். அதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சோன்னே தேவையான அளவு இஞ்சி பூண்டு இதையும் நல்லா ஸ்மாஷ் பண்ண மாதிரி பொடிச்சு எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். அதோட ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 10 பச்சை மிளகா. அதாவது உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி காரம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா பிடிக்காத அல்சர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி நல்லா கழுவி நல்லா காய வச்சு அதை மிக்சியில் லைட்டாக நம்ம ஸ்மாஷ் பண்ணிக்க போகிறோம். இதை பேஸ்ட் பண்ணக்கூடாது, ஜஸ்ட்டு ஸ்மாஷ் பண்ணி எடுத்துட்டோம். இந்த 4 மசாலாஸும் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் நம்மளோட பிரியாணியோட மசாலாஸ். நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இது ப்ரெஷர் பேன். இதிலே நான் தம் போட்டுருவேன். இதில் தேவையான அளவு நெய், அதோட கொஞ்சம் எண்ணெய். நெய்யோட ஃப்ளேவர் பிடிக்கும், அதிலே செய்யணுங்கிறவங்க நெய் ஃபுல்லாக பண்ணிக்கலாம். அதோட 2 பட்டை, 2 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை. இது நம்ம முதல்ல போட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். அதோட நம்ம பொடிச்சு வச்சுருந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா அந்த கிராம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு 4 பெரிய வெங்காயம் நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நான் வெறும் 2 டம்ளர் அரிசி தான் போட போகிறேன். அதுக்கான மசாலாஸ் தான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பெருசாக இருந்தால் ஒரு 4, அப்படி இல்லைன்னா சின்னதாக இருந்தால் 6லேருந்து 7 வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினோன்னே ஒரு 3 தக்காளி நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம போட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம பிரியாணி நல்லா வாசனையாக அருமையாக வரும். இதுக்கு தேவையான அளவு உப்பை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் 3/4 கிலோ சிக்கன் தாங்க வாங்கியிருக்கேன். அந்த சிக்கனை நம்ம போடுறோம். இது நம்ம ஒரு 5லேருந்து 6 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. அதாவது எந்த பொருளை நம்ம போட்டாலும் அது நல்லா சூடேறணும். ஒரு தடவை நம்ம போடுற ஒவ்வொரு மசாலாவும் நம்ம ஊற்றி இருக்கிற ஆயில்லையும் நெய்யிலையும் நல்லா சாட்டை ஆகணும். அதுதான் பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கும். அப்படி நல்லா சூடேறினதுக்கப்புறம் நம்ம அதுக்கு தேவையான மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். அதையும் போட்டு நல்லா ஒரு தடவை வதக்கிக்கலாம். ஒவ்வொன்றும் நம்ம போடும்போது எல்லாத்தோடையும் அது கலக்கணும். அதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம், அதாவது இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் கொஞ்சமாவது நம்ம ஆயிலோட சாட்டை ஆனதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், பச்சை மிளகா பேஸ்ட்டை போடுறோம். இதையும் அதே மாதிரி நம்ம சூடு பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று கலந்துக்கிறோமோ இப்போ நல்லாவே கலக்கலாம். ஏன்னா சிக்கன் வேகலை. வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி கலக்கிறதுக்கு பயப்படணும். நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இதுவே நல்லா ஜூஸியாக கிட்டத்தட்ட ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஈரம் இருக்குங்கிற ரேஞ்சில் இருக்குது. இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ரைஸோட தண்ணி அளவை நம்ம செட் பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் நான் இந்த டம்ளரில் தான் 2 டம்ளர் அரிசி ஊற போட்டிருக்கேன். அது 20 நிமிஷமாக ஊறிக்கிட்டு இருக்கு. அதுக்கு நான் 3 டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம பாஸ்மதி அரிசிக்கு எப்பயுமே 1க்கு 1.5 தான் ஊற்றுவோம். ஆல்ரெடி 1/4 டம்ளர் தண்ணி இருக்குங்கிறத நம்ம மைண்டில் வச்சுட்டு அதே 1.5 ஊற்றினோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் குழையாமல் அருமையாக வெந்து வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த 3 டம்ளர் தண்ணியை ஊற்றி இது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் உப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத இந்த தண்ணியை வச்சு செக் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியில் ஒரு நூல் உப்பு, காரம் தூக்கலாக இருக்கணுங்க. அப்போ ரைஸ் போடும்போது அந்த காரம், உப்பு பேலன்ஸ் ஆகிடும். எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது, ரைஸை ஆட் பண்ணிடுறேன். உங்களுக்கு ஏதாவது ஆட் பண்ணணுங்கிறது இருந்தால் அந்த தண்ணியிலையே கொதிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த ரைஸ் நம்ம முன்னாடியே ஊற வச்சுருவோம். இது ஒரு 20 மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பிரியாணியில் ஆட் பண்ணுறோம்.
அதனால் நம்ம இதை வதக்க ஆரம்பிக்கும் போதே நம்ம ஊற வச்சுட்டா நல்லாயிருக்கும். ரைஸ் நல்லா கரெக்டாக பதமாக இருக்கும். இதை இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸில் ரைஸ் ஒரு 40% வெந்ததுக்கப்புறம் நம்ம புதினா, மல்லி நம்ம மிக்சியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இதுதான் ஃபைனல் மசாலா. இந்த ஃப்ளேவர் தான் பிரியாணிக்கு மஸ்ட்டு. இதை நம்ம நல்லா இதில் கலந்து விட்டுடலாம். ரைஸ் ஒரு 40% வெந்துருச்சு அப்படிங்கிறதுனால தண்ணி கம்மியாக இருக்குது. இப்படி கலக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறவங்க அந்த தண்ணி கொதிச்சிட்ருக்கிற ஸ்டேஜ்லேயே கலந்துக்கிறதுனாலும் கலந்துக்கலாம். நான் இப்படி போட்டோம் அப்படின்னா இதோட ஃப்ளேவர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும் நம்ம ரைஸ்லேயும் சேர்த்து. அதனால் கொஞ்சம் நிதானமாக எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ ரைஸும் தண்ணியும் ஒன்று சேர்ந்துருச்சு அப்படிங்கிற ஸ்டேஜில் நான் இதை மூடி போட்டு அதோட வெயிட்டையும் போட்டு ஃப்ளேமை நல்லா சிம்மில் வச்சுட்டு, ஃபுல்லாகவே மீடியம்லாம் கிடையாது, சிம்மிலே வச்சுட்டு வெயிட் ஆட் பண்ணி நான் 5 to 7 மினிட்ஸ் அப்படியே விட்டுறேன். 7 மினிட்ஸ் ஆகி ப்ரெஷர்லாம் விட்டதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், கலர்ஃபுல் ப்ளஸ் ரைஸ் எதுவுமே குழையவே இல்லைங்க. நல்ல ஃப்ளேவர் வருதுங்க. அருமையாக பிரியாணி ரெடியாக இருக்குது. நம்ம எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர்ஸோ ஃப்ளேவர்ஸோ ஆட் பண்ணலைங்க. நேச்சுரலாக நம்மக்கிட்ட இருக்கிற மசாலாஸ் வச்சு நம்ம பிரியாணி பண்ணியிருக்கிறோம். இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறது தாங்க. அல்சர் இருக்கிறவங்க மட்டும் இந்த பிரியாணிக்கு பச்சை மிளகாய்க்கு பதிலாக வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம், half ஆஃப் த லெமனை நல்லா ஸ்க்யூஸ் பண்ணி விட்டுருங்க. இதை லைட்டாக கலந்துக்கோங்க. நிதானமாக கலக்குங்க. அரிசி உடையாமல் குழையாமல் இருக்குது. நம்ம கலந்து உடச்சிடக்கூடாது. நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்படி ஒரு தடவை பிரியாணி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த கடையில் பிரியாணி வாங்கினீங்கன்னாலும் உங்களுக்கு பிடிக்காது. எஸ், ஃப்ளேவர்டு ஸ்பைசி நேச்சுரல் மசாலாஸ் பிரியாணி ரெடி. நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதோட சைட் டிஷ்ஷஸ் நம்ம விருப்பம் போல் வச்சுக்கலாம். இந்த பிரியாணி நம்ம சும்மாவே சாப்பிட்லாங்க. பேக் பண்ணி லஞ்சுக்கெலாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ஜஸ்ட்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. சைட் டிஷ்ஷஸ்ங்கிறது நம்ம பிரியாணிக்கே உரிய ஒரு இது. என்னென்ன வேணும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய விருப்பம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நான் டொமேட்டோ ஜாம், ரைத்தா, எக் அண்ட் கறி வச்சுருக்கேன்.